27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. நமக்கு ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். அஸ்வினி தொடங்கி ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரம். பல பேருக்கு அவங்கவங்க நட்சத்திரத்துக்கு எந்த இடத்துல போய் பரிகாரம் செய்தால் பலிதமாகும் அப்படின்றது தெரியாமல் கூட இருக்கலாம். அதை படித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் திருநள்ளாறு தர்பாணியேஸ்வரர், திருநள்ளாரோடைய விருட்சம் தர்பை. அங்கே தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு இருக்கிறார் சிவன். அவருக்கு தான் அங்கே விசேஷ பூஜை. அப்படின்னா திருநள்ளாறில் சனீஸ்வரனுக்கும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரருக்கும் பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். பரணி நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு அதிதேவதை காளி, திருவாலங்காடு அரக்கோணம் அருகில் இருக்கிறது தமிழ்நாட்டில். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதிசேஷன், அது பாம்பு, நாகப்பட்டினம் நாகநாதர் கோயிலில் செய்யணும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாகநாதர் கோயில் திருநாகேஸ்வரம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வனதுர்க்கை கதிராமங்கலம் கும்பகோணம் குத்தாலம் சாலையில் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சனீஸ்வரன் திருக்கொல்லிக்காடு திருவாரூர் அருகில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்துக்கு தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி கும்பகோணம் அருகில் இருக்கிறது. பூச நட்சத்திரத்துக்கு சனீஸ்வரன் குச்சனூர் தேனி அருகில் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சனீஸ்வரன் திருப்பரங்குன்றம் சனி பகவான். அடுத்தது மகம் நட்சத்திரம் தில்லைக்காளி, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லைக்காளி தான் பூஜை மகம் நட்சத்திரத்தில். பூர நட்சத்திரம் ராகு திருமணஞ்சேரி மயிலாடுதுறை அருகில் இருக்கிறது. அடுத்தது உத்திர நட்சத்திரம் வஞ்சியம்மன் மூலனூர் தாராபுரம் அருகில் இருக்கிறது. அஸ்தம் இது துர்க்கைக்கு தான், திருவாரூர் ராகுக்கு பண்ணணும். அடுத்தது சித்திரை நட்சத்திரம் ராஜதுர்க்கை திருவாரூர் சனி பகவான். சுவாதி நட்சத்திரத்துக்கு சனீஸ்வரர் திருவானைக்காவல் ராகு சனி திருச்சி அருகில் இருக்கக்கூடியது. விசாகம் சனீஸ்வரர் திருவேடகம் ராகு சனி சோழவந்தான் அருகில் இருக்கிறது. அனுஷ நட்சத்திரத்துக்கு மூகாம்பிகை திருவிடை மருதூர் கும்பகோணம் அருகில் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அங்காள பரமேஸ்வரி பல்லடம் காங்கேயம் அருகில் இருக்கிறது. அடுத்தது 19வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம் தட்சிணாமூர்த்திக்கு மதுரையில் குருஷத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்கிற கோயில். அடுத்தது 20வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் தட்சிணாமூர்த்திக்கு திருநாவலூர் தொன்றுட்டி அருகில் இருக்கிறது. அடுத்தது உத்திராட நட்சத்திரம் துர்க்கை தட்சிணாமூர்த்திக்கு தருமபுரம் திருநள்ளாறு அருகில் இருக்கிறது. திருவோண நட்சத்திரத்துக்கு ராஜ காளியம்மன் தெத்துப்பட்டி திண்டுக்கல் அருகில் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு சனி ராகு கொடுமுடி சனி ராகு கரூர் அருகில் இருக்கிறது. சதய நட்சத்திரத்துக்கு சனி ராகு திருச்செங்கோடு சனி ராகு நாமக்கல் அருகில் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஆதிசேஷன் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் ராகு கேது. அடுத்தது 26வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி தட்சிணாமூர்த்தி திருவையாறு தஞ்சாவூர் அருகில் இருக்கிறது. கடைசியாக ரேவதி நட்சத்திரம் சனி தட்சிணாமூர்த்தி ஓமாம்புலியூர் சனி ராகு சிதம்பரம் அருகில் இருக்கிறது. இதன்படி நம்மளுக்கு உள்ள பரிகார ஸ்தலங்களாக அந்த நட்சத்திரங்களுக்கு சொல்லப்படுகிறது. செய்து பலன் பெறுக.